பச்சைட்டா கொடுக்கணும், தப்பு செஞ்சா அடிக்கணும். இப்போ வந்து நான் சுக்கு காப்பி நம்மளே வீட்டில் எப்படி செய்கிறதுன்னு போடுறேன். சரிங்களா? சுக்கு வந்து 100 கிராம், சுக்கு 100 கிராம், ஒரு 15 ஏலக்காய், ஒரு பட்டை, ரெண்டு பட்டை, அதுக்கப்புறம் வந்து ஒரு 10 லவங்கம், 10 லவங்கம், அதுக்கப்புறம் கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் சீரகம், தனியா, கொஞ்சம் மிளகு, சீரகம், தனியா. இதை நான் என்ன பண்ணிட்டேன், வெயிலில் காய வச்சுட்டேன். இது வறுக்க தேவையில்லை, நம்ம வெயிலில் நல்லா காஞ்சி போயிடுச்சு. இப்போ இந்த சுக்கு மட்டும் என்ன பண்ணணும், ஒரு உரல் வச்சுருக்கோம்ல, அதில் வச்சு முதல்ல இதை இடித்து இதில் போடணும். இதில் போட்டுட்டு இதை எப்படி பொடி பண்ணுறது, அதை எப்படி பொடி பண்ணுறதுன்னு போடுறேன். சரிங்களா? இதான் சுக்கு. இந்த மாதிரி நல்லா நசுக்கி வச்சுக்கணும். அப்போ தான் வந்து மிக்சியில் அரையும். அப்புறம் பிளேடெலாம் இந்த அம்மா சொன்னாங்க சுக்கு அப்படியே போட்டு அரைச்சிட போகிறீங்க. அப்படியே இந்த மாதிரி இது பாருங்கள், அந்த மாதிரி நார் வரணும். அந்த மாதிரி நசுக்கி இது பண்ணி வச்சு சரியா? அதை வந்து இந்த ஜாரில் போட்டுடுறேன். கொஞ்ச நேரம் உட்கார். இப்போ வந்து இந்த மூடியை போட்டு நிறுத்தி அரைக்கணும். மொத்தமாக அரைக்கக்கூடாது. பாருங்கள், நைஸாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் அரைக்கணும். இதை என்ன பண்ணணும், வேணும்னா ஜல்லடை வச்சு ஜலிச்சிக்கணும். இதில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கணும். போட்டு அதையும் கலந்து அரைச்சிடணும். பாருங்கள், இந்த மாதிரி வரும். இப்போ வந்து நான் வந்து இதை ஒரு பாட்டில் பாருங்கள். இப்போ வந்து அதை ஜலிச்சோம்னா அந்த திப்பி எனக்கு காலி ஆயிடுச்சு. இது இப்போ நாளையிலேருந்து எனக்கு எங்கள் வீட்டில் கிடையாது. அதனால் சரி உங்களுக்கு செஞ்ச மாதிரியே இருக்கும், இது பண்ணு. அந்த ஜல்லடை வச்சு ஜலிச்சோம்னா அந்த மேலே அந்த ஒரு மாதிரி குறன்னு வருது பாரு, இது தனியாக வச்சுக்கணும். அந்த ஜலிச்ச பவுடரு இது எங்கள் வீட்டில் காலி ஆயிடுச்சு. இது ஃபுல்லாக வந்துடும் எனக்கு.
இதை வந்து ஜலிச்ச பவுடரு, அதை ஜலிச்சோம்னா இந்த மாதிரி பவுடர் வரும். இதை வந்து நம்ம வடிகட்ட தலை நல்லா பால் காஞ்சதும் நாட்டு சக்கரை போட்டாலும் போட்டுக்கலாம். சக்கரை போடுறவங்க, வெல்லம் போடுறவங்க, இல்லை ஒரு சுகர் இருக்குது எனக்கு அப்படியே கொடுனாலும் அப்படியே ஹார்லிக்ஸ் மாதிரி பூஸ்ட் மாதிரி ஆற்றியும் குடிக்கலாம். இதை வந்து ஜலிச்சா பவுடராக வரும். அந்த ஜலிச்ச இதை வந்து தனியாக வச்சுக்கணும், இது தனியாக வச்சுக்கணும். இது வந்து டீ போட சொல்ல போட்டுக்கலாம். நல்லா கொதித்த உடனே அதை போட்டு இறக்கி வச்சிடணும். அது கூடவே வெறும் தண்ணியில் கொதிக்க வச்சா எதுவும் ஆகாது, கெட்டு போகாது. ஆனால் பாலோடு போட்டு உடனே சூட்டில் ஆஃப் பண்ணிடணும். அது போட்டு நல்லா கொதிக்கிட்டோன்னா, ஏன்னா இதில் மிளகு, சீரகம், காஞ்ச மிளகாய் இருக்குது. மிளகு, சீரகம் இதெல்லாம் இருக்குல்ல, அதனால் கொஞ்சம் இதுவாகிடும், கெட்டு போயிடும். அதனால் இதை பாருங்கள், இவ்வளோ வரும் நம்மளுக்கு. இது வரும் 2 மாதத்துக்கு இது வரும் கரெக்டாக ஒரு ஸ்பூனு. இதை நான் அப்புறமா எங்கள் வீட்டில் குழந்தைங்களாம் இருக்குது, அவங்க வந்து அமக்கலம் பண்ணுவாங்க. அது முடிஞ்சோடனே அவங்களுக்கு தெரியாமல் இதை உட்காந்து நான் ஜலிச்சு வைப்பேன். இது வந்து ஜலிச்ச பவுடரு, இது வந்து அந்த மேல் தோல். இதையும் வேஸ்ட்டு பண்ண தேவையில்ல. இதை டீ போட சொல்ல இது கொஞ்சோண்டு போட்டு டீ இறக்குறோம் பாரு, அப்போ அதில் போட்டுட்டு அப்படியே வடிகட்டிக்கலாம். மசாலா டீ மாதிரி வரும் வாசனை. தண்ணியில் வெறும்னா நாட்டு சக்கரை போட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு குடித்தா நல்லது. சரி எனக்கு அது பிடிக்கல, டேஸ்ட்டாக வேணும்னா பாலில் ஊற்றி இதை மாதிரி குடிக்கலாம். பால் நல்லா காஞ்சோடனே இதை போட்டு வடிகட்டிக்கணும், அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.